டியூஸ்டே ஈவினிங் சாமி வரனால இன்றைக்கி ஈவினிங் ஒரு 3:00 போல் வாச தெளிச்சு கோலம்லாம் போட்டதுக்கப்புறம் நானும் பாப்பாவும் ரெடி ஆகிட்டோம். சாமியும் ஒரு 4:30 மணி போல் திருப்பரங்குன்றத்துலேருந்து ஊர்வலமாக வந்துட்டு இருந்தாங்க. இந்த தடவை சித்திரை திருவிழா மிஸ் பண்ணிட்டேன். அழகர் ஆற்றுல இறங்கதை பார்க்கல. அந்த டைம் தான் எனக்கு டெலிவரி, அதனால மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் இன்றைக்கி பக்கத்துலேயே பார்த்ததுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. ரொம்ப ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருந்துச்சு. வராரு வராரு அழகர் வராரு அப்படின்னு சொல்லி பாட்டை போட்டே இருந்தாங்க. சித்திரை திருவிழா அப்போ இந்த பாட்டை போட்டாலே ஆடாத கால் கூட ஆடும், அந்த மாதிரி ஒரு பாட்டு. சாமி போனதுக்கப்புறம் பிரசாதம் எல்லாம் கொடுத்தாங்க. சுண்டல், தேங்காய் மிட்டாய், புளியோதரை, தயிர் சாதம், இந்த மாதிரி எல்லாமே சாப்பிட்டுட்டு சரி நம்மளும் வீட்டில் போய் ஏதாவது டின்னர் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கு பிரியாணி பண்ணலான்னு சொல்லி ரெடி பண்ணேன். 2 எக்கு பாயில் பண்ணிட்டு இந்த பக்கம் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடவும் முடிச்சிட்டேன். இன்றைக்கி ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் டெலிவர் ஆச்சு. அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பாக்ஸ்க்காக வாங்கினேன். ஆனால் லிட்டு சரியாக மூடலை. அப்படின்றக்காக ரிட்டர்ன் பண்ணலான்னு பிளானில் இருந்தேன். இன்றைக்கி டே முடிஞ்சுச்சு. பாய்.